எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆகஸ்ட் மந்த் அவேர்னஸ் சீரிஸ் குட்டி ஸ்டோரி பெரிய லெசன் டே 21. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எல்லாருக்கும் வணக்கம். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல ராமசாமி அப்படின்னு ஒரு தாத்தா இருந்தாரு. அந்த தாத்தாக்கு 70 வயசு. ஸோ அப்போ அந்த தாத்தாவுக்கு சளி இருந்துச்சு. ஒரு வாரம் இருந்துச்சு, 2 வாரம் இருந்துச்சு, குறையவே இல்லை. தாத்தாவே எது டாக்டர்கிட்ட எதுவும் காமிக்காம தாத்தாவா மாத்திரை வாங்கி போட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. குறையவே இல்லை. அவங்க வீடு ஒரு கூட்டு குடும்பமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய குழந்தைங்களாம் இருந்துச்சு. தாத்தா அதெல்லாம் எதுவும் யோசிக்கல. தாத்தா பெருசா எதுவும் ஆக போறது இல்லை அப்படின்னு யோசிச்சாரு. ஸோ என்ன பண்ணாரு, அவராகவே மெடிக்கல்ல சளிக்கு வாங்கி போட்டுட்டே இருந்தார். கேட்கவே இல்லை. 1 மாசம் ஆச்சு, கேட்கல. அப்புறம் ஒரு டாக்டரை போய் காமிக்கும் போது என்னாச்சுன்னா, அவரோட சளியை இந்த ஸ்பூட்டம் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. அதை எடுத்து பார்க்கும்போது என்ன தெரிஞ்சதுன்னா, அவருக்கு டிபி இருந்தது தெரிய வந்துச்சு. ஸோ இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டதுன்னா, உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் முறையாக டாக்டரை போய் சந்திச்சு நீங்கள் அந்த மருந்துகள் எடுக்கும்போது சின்னதுலேயே காப்பாற்றலாம். அந்த தாத்தா பண்ண ஒரு சின்ன அறியாம தப்பு அந்த வீட்டில் குழந்தைங்களுக்கு கூட மேபி அந்த நோய் பரவுறதுக்கு சான்ஸாக அமையலாம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டதுன்னா, எந்த பிரச்சனை வந்தாலும் முறையாக டாக்டரோட அட்வைஸ் எடுத்து டேப்லெட் எடுங்க, லைஃப் வாழுங்க. நாளைக்கு இது போல ஒரு குட்டி ஸ்டோரி பெரிய லெசன்ல சந்திக்கலாம். டாடா, பாய்.